இது வந்து பாத்தீங்கன்னா நான் காலேஜ் படிக்கும் போது 450 ரூபாய்க்கு வாங்கினேன் சால்ட்ரிங் மெஷின். ஆனா இது ரீசெண்ட் டைம்ஸ் வந்து ஒர்க் ஆக போயிடுச்சு. அதனால வடக்கு நண்பர்கள் இருந்து இதை வாங்கியிருந்தேன். ஆனா வாங்கினதுக்கு அப்புறம் தெரிஞ்சது இதுவே ஒர்க் ஆகல அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி ரிப்பேர் ஆன இந்த சால்ட்ரிங் மிஷின் வச்சு இந்த புது சால்ட்ரிங் மிஷினை ரிப்பேர் பண்ண போறோம். இன்னும் தனியா இருக்கு, உள்ள ஏதோ கட்டாயி விழுந்து கிடக்கு. உள்ள பாத்தீங்கன்னா சோல்ஜர்ஸ் ஒரு பெரிய டிரான்ஸ்ஃபார்மர், பொட்டன்ஷியோமீட்டர், சுவிட்ச், லைட்டு, டிவிடி பின் மாதிரி ஒரு சாக்கெட். பவர் உள்ள வருதா அப்படின்னு செக் பண்ணும். பவர் வருதான்னு பார்த்தோம்னா நமக்கு 183 வோல்டேஜ் ஏசி வருது. ஆனா அவுட்புட் வருதான்னு பார்த்தோம்னா என்னடா ஜீரோன்னு கரெக்டா பண்ணிக்குது. எனக்கு தெரிஞ்சு இந்த இடத்துல ஒரு பிசிபி இருக்குல்ல சோல்ஜர்ஸ், பொட்டன்ஷியோமீட்டர் இருக்கு, அதுல தான் ப்ராப்ளம் இருக்குன்னு நினைக்கிறேன். பவர் வந்து இதுக்குள்ள போயிட்டு அதுக்கப்புறம் தான் இதுக்கு வருது. ஸோ நம்ம இதை வந்து எலிமினேட் பண்ணிட்டு டேரக்டா கனெக்ஷன் கொடுத்து பார்ப்போம் நமக்கு வந்து இந்த டிரான்ஸ்ஃபார்மர் ஒர்க் ஆகுதா இல்லையான்னு. சோல்ஜர்ஸ் ரெண்டு ஒட்டியாச்சு, சால்டர் பண்ணியாச்சு. அதை வச்சு 13.6 வோல்ட் பவர்லாம் வருது. ஆனால் ஹீட் ஆக மாட்டேங்குது. எனக்கு தெரிஞ்சு வடக்கு நண்பர் நாமத்தை போட்டாரு கம்ப்ளீட்டா. வடக்கு நண்பர்கிட்ட வாங்கும்போது வந்து செக் பண்ணி வாங்கணும். ஆக மொத்தத்தில் ஒரு 800 ரூபா நஷ்டம்.